வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம மிஷினிங்கை பற்றி பார்க்கலாம். பொருளை உற்பத்தி பண்ணுறதுக்கு பலவிதமான ப்ராசஸ் இருக்குது. ஸோ ஒரு புது பொருளை கண்டுபிடிக்க போகும்போது அதுக்கு புது புது ப்ராசஸும் கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ பொருள் கண்டுபிடிக்கிறதும் அதே மாதிரி அதை உருவாக்குற கூடிய ப்ராசஸும் புதுசாக கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். பொருட்களை உருவாக்குறதுக்கு பலவிதமான ப்ராசஸ் இருக்குது. ஸோ நம்ம சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி, நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ராசஸை யூஸ் பண்ணிப்போம். மிஷினிங், ஃபார்மிங், ஜாயினிங், கேஸ்டிங், இந்த மாதிரி பல ப்ராசஸ் இருக்கு. இந்த வீடியோவில் நம்ம மிஷினிங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மிஷினிங்கை சிம்பிளாக சொல்ல போனோம்னா, நம்மள்ட்ட இருக்கிற ஒரு மெட்டீரியலில் நம்மளோட டிசைனுக்கு ஏற்ற மாதிரி வேற ஒரு மெட்டீரியலாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கோ, இல்லை இருக்கிற மெட்டீரியலில் வேல்யூ அடிஷனை உருவாக்குறதுக்கோ, நம்ம அந்த மெட்டீரியலில் தேவையில்லாத பகுதிகளை ரிமூவ் பண்ணுறோம். இதை தான் நம்ம மிஷினிங்னு சொல்கிறோம். இப்போ இந்த மிஷினிங்கை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சின்னதாக ஒரு எக்ஸாம்பிளை இமேஜின் பண்ணி பார்க்கலாம். ஸோ நம்ம சிற்பியை எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். ஸோ ஒரு சிற்பி தன்னோட டிசைனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கல்லை செதுக்கின்றது இங்கே மெட்டீரியல் ரிமூவல் ப்ராசஸ் தான். ஸோ அவரோட டிசைனுக்கு ஏற்ற மாதிரி அந்த கல்லில் தேவையில்லாத பார்ட்ஸை செதுக்கி ஃபைனலாக அவரோட டிசைனுக்கு தகுந்த மாதிரி சிலையை உருவாக்குறாரு. கிட்டத்தட்ட இதே தான் மிஷினிங்கும். இப்போ இந்த எக்ஸாம்பிளில் பார்த்தபடி சிற்பி தன்னோட டிசைனுக்கு ஏற்ற மாதிரி அந்த கல்லுலேருந்து தேவையில்லாத மெட்டீரியலை ரிமூவ் பண்ணுறதுக்கு சுற்றியும் ஒளியும் யூஸ் பண்ணுவார். இதே தான் பார்த்தீங்கன்னா ஒரு மிஷின் டூல்னு எடுத்துக்கிட்டோன்னா, நமக்கு தேவையான டிசைனை நம்ம ஒரு மெட்டீரியல்லேருந்து எடுக்கிறதுக்கு கட் பண்ணுறதுக்கு நிறைய டூல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இன்சர்ட்ஸ் இருக்குது, ட்ரில் பிட்ஸ் இருக்குது, மில்லிங் கட்டர்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பலவிதமான டூல்ஸை ரிக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணி ஒரு மெட்டீரியல்லேருந்து தேவையில்லாத பகுதியை ரிமூவ் பண்ணுறாங்க. நம்மளுக்கு தேவையான டிசைனை அச்சீவ் பண்ணுறாங்க. ஸோ இதை நம்ம ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு கியரை எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ யூடியூப்பில் கியர் மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதில் பலவிதமான மிஷினிங் ப்ராசஸை யூஸ் பண்ணி தான் ஒரு கியரை தயாரிப்பாங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இந்த மாதிரி மிஷினிங் ஆப்ரேஷன்ஸை நம்மளால மேனுவலாகவும் பண்ண முடியும், இல்லைன்னா கம்ப்யூட்டரைஸ்டு நியூமரிக்கல் கண்ட்ரோல் மூலமாக நம்ம ஆட்டோமேட்டடாகவும் பண்ண முடியும். ஸோ இந்த மிஷினிங் ப்ராசஸை வெறும் மெட்டல்ஸுக்கு மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டோம்னா இல்லை. ஸோ நம்ம வுட்டில் யூஸ் பண்ணிக்கலாம், அதே மாதிரி பிளாஸ்டிக்ஸில் யூஸ் பண்ணலாம். ஸோ இன்னும் பலவிதமான மெட்டீரியல்ஸ் மேலே நம்ம இந்த மிஷினிங் ப்ராசஸை யூஸ் பண்ணி நம்மளுக்கு தேவையான ப்ராடக்டை உருவாக்கலாம். ஸோ நம்ம அடுத்ததான் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது மிஷினிங் ஒரு சப்ட்ராக்டிவ் ப்ராசஸ். ஸோ ஏற்கனவே நம்ம பார்த்ததை வச்சு நம்மளால் புரிஞ்சுக்க முடியும் சப்ட்ராக்டிவ் ப்ராசஸ்ன்னு இதுக்கு ஏன் பேர் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு மெட்டீரியல்லேருந்து டிசைனுக்கு ஏற்ற மாதிரி தேவையில்லாத அன்வான்ட் மெட்டீரியல்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி ப்ராடக்டை தயாரிக்கிறது தான் நம்ம மிஷினிங்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ இதில் லேயர் பை லேயராக ஒரு டூலை யூஸ் பண்ணி நம்ம மெட்டீரியலை ரிமூவல் பண்ணுறது தான் நம்ம சப்ட்ராக்டிவ் ப்ராசஸ்ன்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஸோ சப்ட்ராக்டிவ் ப்ராசஸ்ன்னு இருக்க போகும்போது அடிட்டிவ் ப்ராசஸ்ன்னு ஒன்று இருக்கணும் இல்லையா? ஸோ இந்த சப்ட்ராக்டிவ் ப்ராசஸில் லேயர் பை லேயராக மெட்டீரியலை ரிமூவ் பண்ணுறாங்க. ஸோ அடிட்டிவ் ப்ராசஸில் லேயர் பை லேயராக மெட்டீரியலை கொஞ்சம் கொஞ்சமாக ஃபார்ம் பண்ணி ஒரு முழு மெட்டீரியலை டிசைனுக்கு ஏற்ற மாதிரி உருவாக்குறது தான் நம்ம அடிட்டிவ் ப்ராசஸ் சொல்லிட்டு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள் 3D பிரிண்டிங். ஸோ இந்த வீடியோவில் நான் சிம்பிளாக மிஷினிங்னு சொல்லிட்டேன். ஸோ மிஷினிங்கில் பார்த்தீங்கன்னா பல டைப்ஸ் இருக்குது. ஸோ நம்மளோட மெட்டீரியலோட ப்ரொஃபைலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பர்டிகுலர் மிஷினிங்கை நம்ம சூஸ் பண்ணோம். ஸோ நம்ம எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா டர்னிங் இருக்குது, மில்லிங் இருக்குது, ட்ரில்லிங் இருக்குது. அதே மாதிரி இதுக்குள்ளே பல சப்டிவிஷன்ஸ் இருக்குது. ஸோ இதை பற்றிலாம் நம்ம ஃபர்தர் வீடியோஸில் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த மிஷின்ஸை பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதே மாதிரி கட்டிங் ஃப்ளூயிட்ஸ் இருக்கு, அதை பத்தி பார்க்கலாம். அதே மாதிரி இன்சர்ட்ஸ் இருக்கு. அதே மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டூல்ஸ் கட்டிங்க்கு என்னென்ன இருக்கு அப்படின்றதையும் நம்ம டீட்டெயில்டாக ஃபர்தர் வீடியோஸ்ல நான் ஒவ்வொன்றா சொல்றேன். ஸோ இது பேசிக்கான முதல் வீடியோ தான். உங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கேட்டதுக்கு தேங்க்ஸ்.